Hi friends, welcome to Aari Wonders. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல இந்த ப்ளவுஸ் ஸ்லீவ்ல எப்படி வர்க் பண்றோம்னு சொல்லி தான் பார்க்க போறோம். நம்ம எப்பவுமே வந்து செயின் ஸ்டிச் போடுவோம் இல்லையா? அதுக்கு வந்து நான் டயேஜ் பிராண்ட்ல இருந்து 754 அப்படின்ற நம்பர் வந்து எடுத்துர்க்கேன். நான் யூஸ் பண்ற நீடில் பாத்தீங்கன்னா இது அயன் நீடில் தான். இது அயன் நீடில், த்ரெட் நீடில்னு சொல்வாங்க. நான் வந்து ஒரு 3 லைன் வந்து செயின் ஸ்டிச் வந்து போட்டுக்கறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 3 லைன் வந்து செயின் ஸ்டிச் கொடுத்து முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் வந்து இந்த நார்மல் ஸ்விங் த்ரெட் இருக்கு இல்லையா, அதை வச்சு நான் ஒரு லைன் வந்து சுகர் பீட்ஸ் கொடுக்க போகிறேன். ஒரு லைன் வந்து சுகர் பீட்ஸும் கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து இந்த பைப்பிங் த்ரெட் இருக்கு இல்லையா, இதை வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து நான் ஸ்டிக் பண்ண போகிறேன். கொஞ்சமாக வந்து க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன். இது எவ்வளோ லென்த்துக்கு இருக்கோ அந்த லென்த்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து பைப்பிங் த்ரெட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம கட் பண்ணோம் இல்லையா, அந்த ஓரத்தில் வந்து இந்த மாதிரி த்ரெட்டெல்லாம் வந்து பிரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணுறப்போ அதில் இருக்க த்ரெட்லாம் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ இது நல்லா காஞ்சதுக்கப்புறமா நான் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த நார்மல் ஸ்விங் த்ரெட் வச்சு நான் இது மேலே வந்து ஜிக்ஸாக்காக வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். ஒரு வேளை நீங்கள் வந்து க்ளூ அப்ளை பண்ணல அப்படின்னா ஸ்ட்ரைட்டாகவே வந்து இந்த மாதிரி த்ரெட் வச்சு கூட நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். க்ரீன் கலர் சில்க் த்ரெட் வச்சு நான் வந்து லோடிங் வந்து கொடுக்க போகிறேன். இந்த ஸ்லீவோட சாரீ கலர் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மேங்கோ எல்லோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலரில் இருந்துச்சு. அந்த சாரியில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் இல்லை. பட் நம்ம இந்த கான்ட்ராஸ்ட்டாக வந்து க்ரீன் கலர் கொடுக்கும்போது க்ரீன் வந்து மோஸ்ட்லி வந்து எல்லாத்தோடையும் வந்து நல்லா சூட் ஆகும். நம்ம போடுற டிசைனை வந்து இன்னுமே வந்து அழகாக காட்டும். ஸோ இந்த மாதிரி க்ரீன் கலரை வந்து நம்ம எதுக்கு வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா லோடிங் வந்து ஃபுல்லாக கொடுத்துட்டேன். அதுக்கு மேலே வந்து ஒரு லைன் சுகர் பீட்ஸும் கொடுத்துருக்கேன். இதுக்கப்புறம் வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு லைன் வந்து போட்டுக்கிறேன். இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா சுகர் பீட்ஸ் வந்து வச்சு ஃபுல்லாக வந்து ஃபில்லிங் மாதிரி கொடுக்க போகிறோம். அது வந்து நம்ம அப்புறம் பார்க்கலாம். அதுக்கு மேலே இருக்க ஒர்க் வந்து ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். சென்டராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைன் வந்து நான் போட்டிருக்கேன் மார்க் பண்ணிவிட்டு. இதில் வந்து நம்ம செக்குடு பாக்ஸ் மாதிரி லைன்ஸ் வந்து போட போகிறோம். இது வந்து எப்படி போடணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணும்னா, இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து நான் இந்த செக்குடு பாக்ஸ் தான் வந்து எப்படி வந்து போடணும்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ட்ரா பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த லைன் மேலேயே வந்து ஃபுல்லாக அந்த மாதிரி நான் சுகர் பீட்ஸ் வந்து கொடுக்க போகிறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு லைன் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு லைன் நம்ம முடிக்கும்போது கண்டிப்பாக வந்து இன்னாட் வந்து போடணும். இப்படியே வந்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஒரு சைட் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த சைடு மட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ இந்த சைடு வந்து நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து 2 பீட்ஸ் லைனும் வந்து கிராஸ் ஆகும் இல்லையா, அந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி போகிறப்போ அந்த பீட் கிட்ட ஒரே ஒரு ஸ்டிச் மட்டும் தான் போடணும். பீட் வந்து நடுவில் வைக்கக்கூடாது. ஸோ இது மாதிரி ஃபுல்லாக வந்து போட்டுட்டு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இதுவும் முடிச்சிட்டேன். பார்க்க இப்படி தான் இருக்குது. இந்த மாதிரி நம்ம 4 பீட்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சுகர் பீட்ஸ் வந்து இந்த மாதிரி லோட் பண்ணிக்கிறேன். நம்ம 4 பீடு அப்புறம் ஒரு சுகர் பீட்ஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி போட்டுட்டு இன்னாட் வந்து போட்டுக்கிறேன். இப்படியே வந்து அந்த 4 சைடும் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஒரு வேளை உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாட்டியும் வந்து என்னாட் போட கஷ்டமாக இருக்குது அப்படின்னா, நான் இப்போ ஒரு மெத்தட் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த மாதிரி வந்து போட்டால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு என்னாட் போடாமல் பின்னாடி வந்து ஒரு ஸ்டிச் போட்டுட்டு அங்கேருந்து த்ரெட்டை வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி பண்ணுறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். லாஸ்ட்டாக முடிக்கும் போது மட்டும் ஒரே ஒரு என்னாட் போடுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம இன்னாட் போட்டுக்கலாம். இந்த ரெண்டுத்தில் எந்த மெத்தட் வேணாலும் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம சுகர் பீட்ஸ் வச்சு லைன்ஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு சைடில் 2 சைடுமே வந்து நான் ஜரி த்ரெட் வச்சு செயின் ஸ்டிச் வந்து கொடுக்க போகிறேன். நம்ம இந்த மாதிரி பண்ணுறப்போ அந்த நம்ம போட்டிருக்க சுகர் பீட்ஸ் லைன் வந்து இன்னுமே வந்து நல்லா பிரைட்டனாக தெரியும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல வந்து என்னாட் போட்டுட்டு நம்ம வந்து த்ரெட்டை வந்து கட் பண்ணி எடுக்க தேவையில்ல. பக்கத்துலேயே வந்து நம்ம ஒரு லைன் போடணும் இல்லையா, அப்படியே வந்து நம்ம கண்டினியூ பண்ணி போடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முடிச்சாச்சு. இந்த இடத்துல வந்து என்னாட் போட்டுட்டு பக்கத்தில் வந்து ஒரு சுகர் பீட்ஸ் லைன் போகுது இல்லையா, அப்படியே வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஸோ இதே மாதிரி ஃபுல்லாக வந்து போட்டுட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கேப் விட்டுருந்தோம் இல்லையா, 1/2 inch, அதில் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து பீட்ஸ் ஃபில்லிங் தான் பண்ண போகிறோம். ஓகே, பீட்ஸ் ஃபில்லிங் வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வந்து கார்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு பீடு இல்லைனா வந்து 2 பீட் தான் வந்து யூஸ் பண்ணணும். 3 பீட்லாம் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நம்ம இப்போ போடுறோம் இல்லையா, இது வந்து போடுறது வந்து ஸ்ட்ரைட் லைனாக இருக்கக்கூடாது. நம்ம வந்து வளைச்சி எப்படி வேணாலும் போடலாம்.
அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போது ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக அந்த லைன் ஃபுல்லாக வந்து போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து இன்னாட் போடணும்னு அவசியமே இல்லை. நமக்கு எங்கெல்லாம் வந்து இன்னாட் போடணும்னு தோணுதோ அங்கெல்லாம் வந்து இன்னாட் வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ டர்ன் பண்ணணும் அப்படின்னா நார்மலாக வந்து ஒரே ஒரு ஸ்டிச் போட்டுட்டு அப்படியே டர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பீட்ஸ் வச்சு ஃபில் பண்ணலாம். நம்ம வந்து த்ரெட் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து தெரியாது. ஏன்னா வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து பீட்ஸ் ஃபில்லிங் தானே பண்ண போகிறோம். ஸோ வந்து த்ரெட் வந்து வெளியே தெரியாது. நம்ம ஃபுல்லாக ஃபில்லிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பார்க்க இப்படி தான் இருக்குது. நான் இந்த கலரில் வந்து 2 சில்க் த்ரெட் எடுத்துக்கிறேன். இந்த கலர் தான் வந்து பார்த்திங்கன்னா சாரியோட கலர். ஸோ இந்த மாதிரி டைமண்ட் பாக்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா, அதில் ஃபுல்லாகவே வந்து நான் பானி ஒர்க் பண்ண போகிறேன். இதை வந்து பானி ஒர்க்னும் சொல்லலாம், இல்லைனா வாட்டர் ஃபில்லிங் ஸ்டிச்சுனும் சொல்லலாம். ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வந்து நான் பானி ஒர்க் போட போகிறேன். இன்னொரு பாக்ஸ் வந்து நான் எம்டியாக விட போகிறேன். இந்த பானி ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா கிட்ட போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதோட டுட்டோரியல் வீடியோ வந்து கண்டிப்பாக நான் ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுறேன். இந்த பானி ஒர்க் வந்து நம்ம எங்கே யூஸ் பண்ணாலுமே ஒரு கிராண்டான லுக் வந்து கொடுக்கும். இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இதுக்குள்ளேயே வந்து நம்ம முடிகிற மாதிரி இருக்குது. ஸோ இங்கேயே வந்து நம்ம இன்னாட் போட்டுட்டு வேறு இடத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படியே தான் நம்ம எடுத்துகிட்டு போகணுன்னு அவசியம் இல்லை. ஸோ இது ஃபுல்லாக போட்டுட்டு பாதி முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாதி வந்து போட்டு முடிச்சிருக்கேன். பார்க்க வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியணும் இல்லையா, அதனால் நான் உங்களுக்கு இந்த மாதிரி காட்டியிருக்கேன். ஃபைனலாக வந்து ஃபுல்லாக போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்க்க இப்படி தான் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.